பார்க்க போகிறது பெப்பர் டீ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெப்பர் டீ செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டு சர்க்கரை, மிளகு, தண்ணி. இன்னைக்கு நான் 2 கப் ஆஃப் பெப்பர் டீ ரெடி பண்ண போகிறேன். 1 கப்பு நீங்கள் பெப்பர் டீ செய்யணும் அப்படின்னா அதுக்கு 7 மிளகு எடுத்துக்கோங்க. நான் 2 கப் செய்ய போகிறேன், அதனால 14 மிளகு எடுத்திருக்கேன். மிளகு எடுத்து அதை தட்டி வச்சிருக்கேன். 14 மிளகு எடுத்திருக்கேன், மிளகை தட்டி வச்சிருக்கேன். நாட்டு சக்கரை உங்களுக்கு ஸ்வீட் நல்லா பிடிக்கும், நிறைய வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஜீனி யூஸ் பண்ணாதீங்க. நாட்டு சக்கரை தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ பெப்பர் டீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நான் 2 கப்புக்கு செய்ய போகிறேன், அதனால 2 கப் வாட்டர். நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், நல்லா சூடாகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தண்ணி ரொம்ப கொதிக்கக்கூடாது. குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்துருச்சு இல்லையா? இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு, இடிச்சு வச்சிருக்க மிளகு, நெக்ஸ்ட் நாட்டு சக்கரை. எங்களுக்கு ஸ்வீட் ஓரளவு மீடியமாக இருந்தால் போதும், அதனால 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க காரம் கொஞ்சம் நல்லா இருந்து ஸ்வீட் கம்மியாக இருக்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுக்காக தான் நான் இந்த ரேஷியோ உங்ககிட்ட நான் சொன்னேன். எங்களுக்கு ஓரளவு மீடியமாக இருந்தால் போதும், கொஞ்சம் காட்டமாக இருக்கணும். அதனால நான் 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காட்டம் அதிகமாக தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் ஸ்வீட்டை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் காரமாகவே நீங்கள் குடிச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். இது சளி பிடிக்கும் இல்லையா, அப்பையும் தொண்டை கரகரப்பு, கொஞ்சம் பாடி ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் இது செஞ்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். சளியும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த மிளகு, நாட்டு சக்கரை சளியை இலக்கி வெளியில் எடுத்துரும். பாருங்க, ரொம்ப கூட கொதிக்கக்கூடாது. இப்போ கொதிக்குது, ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. அதாவது வத்துற ஸ்டேஜுக்கு நீங்கள் மிளகு டீயை வச்சிடக்கூடாது. ரொம்ப கடுத்து போயிடும் அந்த டீ. அதனால இந்த ஸ்டேஜ் அவ்வளோதான். ஒரு 1 மினிட் கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வந்தோன்னா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான ஹெல்த்தியான மிளகு டீ ரெடி. ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ சுவையான சூடான பெப்பர் டீ ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.